कृष्ण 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 हरे हरे राम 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 हरे कृष्ण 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 हरे राम राम हरे कृष्ण कृष्ण हरे राम राम हरे कृष्ण कृष्ण हरे राम हरे कृष्ण कृष्ण हरे राम हरे कृष्ण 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 कृष्ण हरे राम हरे कृष्ण कृष्ण हरे राम हरे कृष्ण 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 कृष्ण हरे राम हरे कृष्ण हरे राम हरे कृष्ण राम हरे कृष्ण हरे राम हरे कृष्ण हरे राम हरे कृष्ण हरे राम हरे कृष्ण हरे कृष्ण हरे राम हरे कृष्ण कृष्ण हरे कृष्ण राम हरे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्त वृंद हरे कृष्ण प्रभु जी हरे कृष्ण माता जी हरे कृष्ण माँ। हरे कृष्ण प्रभु जी। हरे कृष्ण प्रभु जी and माता जी। हरे कृष्णा प्रभु माता जी எல்லாருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். हरे कृष्ण माता जी प्रणाम. हरे कृष्णा प्रणाम. हरे कृष्णा நம்ம பிரணத்தியோட கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். हरे कृष्णा माता जी. हरे कृष्णा माता जी. हरे कृष्णा எல்லாருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். பிரேயரோட கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकाय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरुवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप ददा मह्यं ददाति स्वपदान्तिकम्. वन्देऽहं श्रीगुरोः श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कांता नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये
வாஞ்சா கல்பதரூபஸ்ய கிருபா சிந்துப்யேவ ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. நமோ பிரம்மண்ய தேவாய கோ பிராமணிய ஹிதாய ச ஜகத் ஹிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமக. நமோ மகாவதான்யாய கிருஷ்ண பிரேம பிரதாயதே கிருஷ்ணாய கிருஷ்ண சைத்தன்ய நாம்னே கௌரத்விஷே நமக. குரவே கௌரச்சந்திராய ராதிகாய ததாலியே கிருஷ்ணாய கிருஷ்ண பக்தாய தத் பக்தாய நமோ நமக. மோகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்கேதே கிரீம் யத் கிருபா தம்ஹம் வந்தே பரமானந்த மாதவம். கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்த கோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக. நம பங்கஜ நாபாய நம பங்கஜ மாலினே நம பங்கஜ நேத்ராய நமஸ்தே பங்கஜாங்கரியே. நம ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூத்தலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினே. நமஸ்தே சாரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூரியவாதி பாশ্চাத்ய தேசதாரிணே. நாராயணம் நமஸ்கிருத்ய நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். ஸ்ரீமதாம் ஸ்வகத கத கிருஷ்ண புண்ணிய ஸ்ரவண கீர்த்தனக ஹர்தந்த ஸ்தோகை அபத்ராணி விதுனோதி சுகுருத் சதாம். நஷ்டப்பிராயேஷ்வ பத்ரேஷு நித்யம் பாகவத சேவையா பகவதீம் உத்தம ஸ்லோகே பக்திர் பவதி நைஷ்டிகி. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைதன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதாரா ஸ்ரீ வாசாதி கௌர பக்த பிருந்தா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா பிரபுஜிஸ் மாதாஜி. இன்னைக்கு ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நேற்றுக்கு 20வது ஸ்லோகம் படிச்சோம் இல்லையா? 20வது ஸ்லோகத்துல என்ன உங்களுக்கு ஒரு மொத்தமா ஓவரால் சின்னதா ஒரு ஷார்ட்டா ஒரு லைன்ல சொல்லலாம். எப்படி சொல்லலாம்? அத பகவானுடைய மேன்மையும் உலகம் மட்டும் அது மட்டும்தான், அவர் தான், உலகம் மட்டுமே அவர் அல்ல என்பதையும் விளக்கு. இது பாகவதத்தின் ஆழமான தத்துவத்தை சொல்றது இல்லையா? இந்த உலகமே பகவான் அல்ல, அது வேறு என்றால் அது வேறுனாக்க என்ன? வேறு யாரும் இதை அறிய முடியாது, அவர் அறியப்பட வேண்டிய உண்மையான பொருள். அது நாரதர் வியாசருக்கு பகவானோட ஞானத்தால் மட்டுமே உலகத்தின் உண்மைகள் தெரியும் அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துருக்காரு. இந்த ஸ்லோகத்துல, அதாவது 20th ஸ்லோகத்தில் நேத்திக்கு படிச்ச ஸ்லோகத்துல, இந்த ஸ்லோகத்தில் நாரதர் தனது முந்தைய அஞ்ஞானத்தை ஒப்புக்கொள்கிறார். புரியுதா? உலகத்தை பற்றிய அறிவு பகவானின் அருளாலேயே வரும் என்பதை வலியுறுத்துகிறது. இது பகவத் பக்தியின் மூலம் ஞானம் பெறுவது முக்கியம். ஞானம் எப்படி கிடைக்கும்? பகவத் பக்தி இருந்தா தான் ஞானம். அது முக்கியத்துவத்தை சுட்டி காட்டுகிறது. ஓகே, இன்னைக்கு படிக்க போற ஸ்லோகம் 21வது ஸ்லோகம். அதனோட கண்டினியூவேஷன் தான் இன்னைக்கு நேத்திக்கு படிச்சதனோட கண்டினியூவேஷன். நாரதரின் உபதேசத்தின் தொடர்ச்சியாக உள்ளது. இது பகவானின் அருளால் ஞானம் பெற்றதை விவரிக்கிறது. ஓகே, இதுக்கு என்ன அந்த ஸ்லோகம் இப்படி சொல்லணும்? நான் ஒரு வாட்டி படிச்சுடுறேன். துவம் ஆத்மனாத்மானம் அவேஹி அமோகத்ருகம் பரஸ்ய பும்ச பரமாத்மன கலாம் அஜம் பிரஜாதம் ஜகத சிவாய தன் மகானுபாவாப்யுதயோதிகண்யதாம். இதுதான் இன்னைக்கு ஸ்லோகம். ஓகே, நாரதர் வியாசரிடம் பகவானின் திருவடிகளை பிடித்து பணிவிடை செய்வதன் மூலம் உண்மையான ஞானம் கிடைத்ததை பாராட்டுகிறார். புரியுறதா? வியாசத்தை அவர் என்ன சொல்றார்? பகவானை பிடிச்சி நீங்க பகவத் பக்தி பண்ணினாக்க உங்களுக்கு அந்த ஞானத்தினோட இதுக்கு மேல உங்களுக்கு வேணுங்கிறது எல்லாம் கம்ப்ளீட்டா திருவடிகளை பிடிச்சுடலாம் அப்படிங்கிறது சொல்லி அதை பாராட்டுறார் அவர். இது பகவத் சரணாகதியின் மகிமையை வெளிப்படுத்துகிறது. நம்ம கம்ப்ளீட்டா ஃபுல்லா சரண்டர் ஆயிடணும் பகவானுக்கிட்ட. அவர்கிட்ட நமக்கு இது வேணும் அது வேணும்னு எதுவுமே கேட்க வேண்டாம். அவருக்கு தெரியும் நமக்கு எப்பப்போ என்னென்ன கொடுக்கணுமோ அந்த டைட்டில் கொடுப்பார். அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்துல இம்பார்ட்டன்ட் இதுல. நாரத முனிவர் வியாசதேவரை புகழ்ந்து அவரது ஆன்மீக இருப்பை, அதாவது கடவுளின் அவதாரமாக ஒப்புக்கொண்டு அனைத்து ஆன்மாக்களின் நலனுக்காக பகவான் கிருஷ்ணரின் ஆழ்நிலை நிலைகளை விவரிக்கும்படி வலியுறுத்துகிறார். வியாசரின் சொந்த தோற்றம் பெறப்பட்டவராக இருந்தாலும்
மனித குலத்திற்கு சேவை செய்கிறது என்பதை எடுத்து காட்டுகிறது. அனைவரையும் உயர்ந்த கிருஷ்ணரின் மகிமைகளை தெளிவாக எல்லாருக்கும் விவரிச்சு சொல்லி கொடுக்கிறார். ஓகே, இதுல என்ன, இந்த ஸ்லோகத்துல நாரத முனி தான் பேசிட்டு இருக்கார். யாரை பார்த்து, யாரை அட்ரஸ் பண்றார்? வியாசதேவரை பார்த்து பண்றார். நிலைமை எப்படி? வியாசர் அதிக வேத அறிவை தொகுத்திருந்தாலும், இதுதான் முக்கியமான பாயிண்ட் இந்த ஸ்லோகத்துக்கு, அதிக வேத அறிவை அவர் தொகுத்திருந்தாலும் கிருஷ்ணரின் லீலைகளில் கவனம் செலுத்தும் வரை முழுமையான நிறைவு இருக்காது. கிருஷ்ணரை மகிமைப்படுத்த அதனால நாரதர் வியாசருக்கு அறிவுறுத்துகிறார். ஓகே, இதுதான் இந்த ஸ்லோகத்தினுடைய இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். இருபத்தி 21வது ஸ்லோகம் தானே மாதாஜி? ஆமா, இப்ப படிக்க போறோம் மாதாஜி. கரெக்ட் மாதாஜி. படிக்கட்டுமா மாதாஜி? ஒரு நிமிஷம் ஸ்கிரீன் எடுத்து. கரெக்டா தெரியுதா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. யாராவது ஸ்லோகம் படிங்க. ஒரு மாதாஜி, ஒரு பிரபுஜி படிக்கணும். ஹரே கிருஷ்ணா. 21 ஸ்லோகம் படிக்கிறீடா? 21. ஆமா, 21 தான் சொன்னேன். அவேஹி அமோகத்ரு பரஸ்ய பும்ச பரமாத்மன கலாம் அஜம் பிரஜாதம் ஜெகத சிவாய தன் மகானுபாவா அவ்யதோ அதிகன்யதாம். இது படிச்சிருங்க. அது சின்னதா இருக்குமே. மொழிபெயர்ப்பு. மேன்மை தங்கிய நீர் தெய்வீயமான பார்வையை பெற்றிருக்கிறீர். நீர் பகவானின் ஒரு விரிவங்கமாக இருப்பதால் உம்மால் தான் பரமாத்மாவான முழுமுதற் கடவுளை அறிய முடியும். பிறப்பற்றவராக இருந்தும் அனைத்து மக்களின் நன்மைக்காக இந்த பூமியில் தோன்றியிருக்கிறீர். ஆகவே தயவு செய்து முழுமுதற் கடவுளான கிருஷ்ணரின் உன்னத லீலைகளை இன்னும் தெளிவாக விளக்குவீராக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பொருள் வேற யாராவது படிக்கலாம். பிரபுஜி, யாராவது ஸ்லோகம் படிக்கிறீங்களா நீங்க? யாராவது ஒரு பிரபுஜி படிக்கும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ் பிரபுஜி, படிக்கும். தும் ஆத்மானாத்மானாம் அவேஹி அமோகத்ருக் பரஸ்ய பும்ச பரமாத்மன் கலாம் அஜம் பிரஜாதம் ஜகதः சிவாயதன் மகானுபாவா பீனயோ திகன்யதாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வேற யாராவது மாதாஜி, யாராவது இது பொருள் படிக்கும். திவ்யம் ஆத்மானாத்மனா. இல்ல, போருமா, 2 பேர் போருமா மாதாஜி. டைம் கிடைக்காதுமா அப்புறம் நமக்கு. நம்ம நீங்க பொருள் உரை படிக்கணும் மாதாஜி. சரி, படிச்சிருங்க. ஆரம்பிச்சுட்டு 2வது லைன் படிச்சு ஸ்லோகமே படிக்கும் ஒரு வாட்டி. துவம் ஆத்மானாத்மனம் அவேஹி அமோகத்ருக் பரஸ்ய பும்சக பரமாத்மன கலாம் அஜம் பிரஜாதம் ஜகத சிவாயதன் மகானுபாவாப்யுதய திஹன்யதாம். அந்த இடத்துல வந்து சிவாய நம்ம சொன்னா தப்பு இல்லை. ஆனா அந்த சான்ஸ்கிரிட்ல அவ கொடுத்து சிவாயன்னு கொடுத்துருக்கு. அது வண்டி வச்சுக்கணும். வேற ஒண்ணும் இல்லை. வேற யாராவது மாதாஜி பொருள் படிக்கிறீங்களாமா? படிங்க பொருள் உரை யாராவது. ஸ்ரீல வியாசதேவர் முழுமுதற் கடவுளான ஸ்ரீ கிருஷ்ணரின் சக்தி ஆவேச அவதாரம் ஆவார். ஜட உலகில் உள்ள இழிவடைந்த ஆத்மாக்களை விடுவிப்பதற்காகவே அவர் அவதரித்துள்ளார். இழிவடைந்த மறதிக்குட்பட்ட ஆத்மாக்கள் பகவானின் உன்னத அன்பு தொண்டிலிருந்து பிரிந்து நிற்கின்றனர். ஜீவராசிகள் பகவானின் பின்ன பகுதிகளாகும். அவரது நித்திய தொண்டர்களும் அவர். ஆகவே தான் வேத இலக்கியங்கள் இழிவடைந்த ஆத்மாக்களின் நன்மைக்காக வரிசை கிரமமாக அளிக்கப்பட்டுள்ளன. இந்த இலக்கியங்களை பயன்படுத்தி கொண்டு
பௌதீக வாழ்வின் பந்தத்திலிருந்து விடுபட வேண்டியது வீழ்ந்த ஆத்மாக்களின் கடமையாகும். ஸ்ரீல நாரத ரிஷி சம்பிரதாயப்படி அவரது ஆன்மீக குரு என்ற போதிலும் ஓர் ஆன்மீக குருவை நம்பியிருக்க வேண்டிய அவசியம் ஸ்ரீல வியாசதேவருக்கு சிறிதும் இல்லை. ஏனெனில் அவர்தான் உண்மையில் அனைவருக்கும் ஆன்மீக குருவாவார். ஆனால் ஓர் ஆச்சாரியரின் கடமையை அவர் செய்வதால் ஒருவர் பகவானின் அவதாரமாகவே இருப்பினும் அவர் ஓர் ஆன்மீக குருவை பெற்றிருக்க வேண்டும் என்பதை தமது சொந்த நடத்தையின் மூலமாக நமக்கு போதிக்கிறார். ஒரே நிமிஷம் அந்த இடத்துல அப்புறம் விட்டு போயிடும். அதனால நமக்கு வந்து எத்தனைதான் விஷயங்கள் நமக்கு தெரிஞ்சுது அப்படின்னா கூட நமக்குன்னு ஒரு குருஜி கிட்ட போய் நம்ம கேள்வி எல்லாம் கேட்டு கத்துக்கலாம். எத்தனையோ இதுக்கு கத்துக்க வேண்டியது இல்லையா? ஞானத்தோட பக்தியை சேர்த்து பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்கா. அந்த பக்தி இது எப்படி கத்துக்கிறது? குருகிட்ட தான் கத்துக்க முடியும். குருக்கு நிறைய தெரியும், நம்மளை விட நிறைய தெரியும். ஆனா நமக்கு அவரை விட நமக்கு நிறைய தெரிஞ்சாலும் ஒருவேளை அந்த மாதிரி குருவை விட நமக்கு கொஞ்சம் கூடவே தெரிஞ்சதுன்னா கூட ஆயிடும் இதுக்கு மேல என்ன பண்ணணும்னு சொல்லுவோம். அப்படி போய் கேட்கக்கூடாது. எனக்கு இது வரைக்கும் தெரியும், அது குருஜி குரு மகாராஜ் என்ன பண்ணலாம், இதுக்கு எனக்கு கொஞ்சம் விவரமா சொல்லி கொடுங்கோ அப்படின்னு தாழ்ந்து ஹம்பிள்னஸ் இருக்கணும். அதுல புரியுதா? எனக்கு தெரியும்னு அந்த ஈகோ இருக்கக்கூடாது. எப்போதுமே ஒரு நல்ல படிச்சு அறிஞ்ச வேலையெல்லாம் கவனிச்சு பார்த்தேன்னா நல்ல விவரமா எல்லாமே கம்ப்ளீட்டா ஸ்டடி பண்ணி இதுக்கு இல்லை, இந்த சப்ஜெக்ட் பகவத்கீதை பாகவதம் மாத்திரம் இல்லை, எதுவுமே உலகத்துல பார்த்தேன்னா ரொம்ப இதுவா சாஃப்ட், அதுக்கு என்ன சொல்லுவா, இதுவா இருக்கிறவ பார்த்தேன்னாக்க அவள் ஹம்பிள்னஸோட தான் இருப்பா. அதாவது நிறைகுடம் நீர் தழும்பல் தமிழ்ல ப்ராபம் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி அவள்லாம் வந்து தழும்பி வழியாது. எம்டி வெசல்ஸ் தான் மேக்ஸ் நோ நாய்ஸ். கொஞ்சம் போது சத்தம் வந்துட்டே இருந்ததுன்னா அவளுக்கு மண்டை காலி அப்படின்னு தெரியும் நமக்கு இல்லையா? அதே மாதிரி தான் அதுக்கு நிறைய குணமா இருந்தா தான் நல்லது. நமக்கு ஆச்சாரியாள்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கணும். ஓகே, அது இப்போ இவருக்கு வியாசதேவருக்கு வந்து அவசியமே இல்லை. அவருக்கு ஏன்னா அவரோட கிருஷ்ணரின் சக்தியா வயசு அவதாரமாக இருக்கார், நமக்கு தெரியும் அது. அதனால எல்லா பின்ன பகுதிகள் எல்லாத்தையும் தெரிஞ்சுட்டு பௌதிக வாழ்வின் பந்தத்திலிருந்து விடுபட வேண்டியது வீழ்ந்த ஆத்மாக்களின் கடமையாகும். ஓகே, எஸ் மாதாஜி, கண்டினியூ பண்ணுங்க மாதாஜி. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர், பகவான் ஸ்ரீ ராமர் மற்றும் பகவான் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு முதலிய பகவானின் அவதாரங்கள் அனைவரும் சம்பிரதாயப்படி ஆன்மீக குருமார்களை ஏற்றுக்கொண்டனர். தங்களது தெய்வீக இயற்கையினால் எல்லா அறிவையும் உணர்ந்தவர்களாக இருந்த போதிலும் சம்பிரதாயப்படி அவர்கள் ஆன்மீக குருமார்களை ஏற்றுக்கொண்டனர். பொதுமக்களை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் தாமரை பாதங்களை நோக்கி அழைத்து செல்வதற்காகவே அவர் வியாசதேவரின் அவதாரத்தில் பகவானின் உன்னத லீலைகளை விவரிக்கின்றார். ஹரே கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ. இது வந்து இந்த கடைசியில எண்டிங்ல எப்படி அவருக்கு வந்து என்னதான் இருந்தாலும் அவரை விவரமா அதை சொல்லி போறீங்க. அவரை பகவானோட லீலைகள் அந்த அவதாரங்கள் எல்லாம் எல்லாத்தையும் சொல்றதுக்கு ஆரம்பிச்சிருக்காரு. ஓகே, ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பத ரூபஸ்ய கிருபா சிந்துபிய வச்ச பதிதா நாம் பாவனேபியோ